கைஸ், நான் தான் உங்களோட மிஸ்டர் செந்தமிழன். இன்னைக்கு வந்து டாப் 10 அப்கமிங் மூவிஸ் ஃபார் 2022ல் ரிலீஸ் ஆக போகிற மூவிஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால் லாஸ்ட் எண்டு வரை பாருங்கள். பிடிச்சிருந்தனா ஒரு லைக் பண்ணிடுங்க. கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்னு போட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்துட்டுருக்கோம். நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம 10th மூவியை பார்க்க போகிறது வந்து அக்யூமென் அண்ட் த லாஸ்ட் கிங்டம். இந்த மூவியில் வந்து நிறைய சீரிஸ் வந்து ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. எல்லாமே தமிழ் டப்பில் தான் இருக்குது. இந்த மூவி வந்து இன்னும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பார்த்துருங்க. இதே சீரீஸில் 2022ல் நியூ மூவியாக இந்த மூவி வந்து கொண்டு வர போகிறாங்க. அக்யூமென் சீரிஸோட ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சூப்பர் மேன்ஸ் வந்து ஃபைட்டிங் பண்ணுற சீன்ஸ் எல்லாம் வேறு லெவலில் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக அக்யூமென் சீரிஸ் வந்து நீங்கள் இன்னும் பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துருங்க. எல்லாமே தமிழ் டப்பில் தான் இருக்குது. இந்த மூவியோட ஸ்டோரிஸ், கிராஃபிக்ஸ், கண்டென்ட் லெவலாக வேறு லெவலில் வச்சிருக்கிறதா ப்ராடக்ஷன்லேருந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக 2022ல் வந்து ரிலீஸ் ஆக போகிறதா சொல்லியிருக்காங்க ப்ராடக்ஷனில். இந்த மூவிக்கு கண்டிப்பாக 2022 வரை கண்டிப்பாக வெயிட் பண்ணி தான் ஆகணும். 9th இடத்துல பார்க்க போகிறது வந்து மிஷன் இம்பாசிபிள் சீரியஸ். இந்த மூவி வந்து கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணியிருந்தா கீழே கமெண்ட்டில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மூவியில் வந்து மொத்தம் 6 சீரீஸ் வந்து ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ 7 சீரீஸ் 2022ல் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த சீரீஸோட ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபைட் சீன்ஸ், கண்டென்ட் லெவல் வேறு லெவலில் கொண்டு போயிருக்கிறாங்க. இந்த சீரீஸில் வந்து நெக்ஸ்ட் சீரீஸ் வந்து இதோட அட்வான்ஸ்டாக இருக்க போகிறதா ப்ராடக்ஷன்லேருந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த மூவி வந்து கண்டிப்பாக 2022ல் ரிலீஸ் பண்ண போகிறதா கண்டிப்பாக கன்ஃபார்ம் வேறு பண்ணியிருக்கிறாங்க. நம்ம 8th மூவியை பார்க்க போகிறது வந்து ஜுராசிக் வேர்ல்டு டொமினியன். இந்த மூவி வந்து மொத்தம் 2 பார்ட்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. 3வது பார்ட் வந்து 2022ல் ரிலீஸ் பண்ண போகிறதா ப்ராடக்ட்ஸ்லேருந்து சொல்லியிருக்கிறாங்க. சீரீஸோட ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டிராகன் வச்சு தான் கொண்டு போயிருப்பாங்க மூவி ஃபுல்லாக. இந்த மூவி வந்து கன்ஃபார்ம் பார்க்கலைன்னா கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துருங்க. 3வது பார்ட் வந்து கண்டிப்பாக 2022ல் ரிலீஸ் பண்ண போகிறதா ப்ராடக்ட்ஸ்லேருந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மூவி எல்லாம் தமிழ் டப்பில் தான் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம 7th இடத்துல ஒரு வேற லெவலான ஒரு மூவி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட த பேட்மேன் சீரீஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். பேட்மேன் சீரீஸில் வந்து மொத்தம் 3 சீரீஸ் வந்து ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. 4வது பார்ட் வந்து 2022ல் மார்ச் மாதம் ரிலீஸ் பண்ண போகிறதா ப்ராடக்ட்ஸ்லேருந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. இந்த மூவியோட ஸ்டோரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் ஃபைட் சீன்ஸ், கண்டென்ட் பேஸ்டெல்லாம் கொண்டு போயிருப்பாங்க. இப்போ 4th பார்ட் வந்து எப்படி கொண்டு போயிருப்பாங்கன்னு கண்டிப்பாக மூவி வந்ததுக்கப்புறம் தான் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரியும். 4th பார்ட் வந்து ஸ்டோரி லெவலில் சூப்பராக வச்சிருக்கிறதா ப்ராடக்ட்ஸ்லேருந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த 3 பார்ட்டுமே தமிழ் டப்பில் தான் இருக்குது. இன்னும் நீங்கள் ட்ரை பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு வந்துருங்க. இந்த 4th பார்ட்டுக்கு வந்து கண்டிப்பாக 2022 வரை கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். நம்ம 6th மூவியை பார்க்க போகிறது வந்து நம்ம ரொம்ப நாள் எதிர்பார்த்த ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் சீரீஸ் தான். இந்த சீரீஸில் 9th பார்ட்டே இன்னும் ரிலீஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க. அதுக்குள்ளேயே 10th பார்ட்லாம் மூவி வந்து ப்ராடக்ஷன் போயிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. 9th பார்ட் வந்து இந்த வருஷம் ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்னுமே ரிலீஸ் பண்ணல. இன்னும் இந்த 10th பார்ட் வந்து அடுத்த வருஷம் ரிலீஸ் பண்ண போகிறதா கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க ப்ராடக்ஷன்ல. இந்த சீரீஸோட ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி தான் கொண்டு போயிருப்பாங்க. ஒரே மாதிரி ரேசிங் லெவலில் ஒவ்வொரு டைமும் வெவ்வேறு ஸ்டோரியை கொண்டு போயிருக்கிறாங்க மூவியில். 9th சீரீஸ் வந்து ஸ்டோரி லெவலில் சூப்பராக வச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இருந்ததோட ரேசிங் லெவலில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கிறதா ப்ராடக்ஷன்லேருந்து சொல்லியிருக்கிறாங்க. அது இல்லாமல் இந்த 10th பார்ட் வந்து டைரக்ஷன் போயிட்டு இருக்கிறதா ப்ராடக்ஷன்லேருந்து சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக 2022ல் ரிலீஸ் பண்ண போகிறதா கன்ஃபார்ம் வேறு பண்ணியிருக்கிறாங்க. சீரீஸ்க்காக நம்ம கண்டிப்பாக 2022 வரை கண்டிப்பாக வெயிட் பண்ணி தான் ஆகணும். நம்ம 5th மூவியை பார்க்க போகிறது வந்து ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த அவதார் சீரீஸ் தான். கிட்டத்தட்ட 12 வருஷத்துக்கு அப்புறம் அவதார் சீரீஸ் வந்து இப்போ ப்ராடக்ட்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. டைரக்ஷன் வந்து முடிய போகிற கட்டத்தில் இருக்க போகிறதா ப்ராடக்ஷன் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த மூவியோட ஸ்டோரி வந்து நான் சொல்லணும்னு இல்லை, ஏன்னா கண்டிப்பாக எல்லாருமே கன்ஃபார்ம் இந்த மூவி வந்து கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இனிமேல் நீங்கள் இந்த மூவி வந்து இன்னும் நீங்கள் பார்க்கலைன்னா இந்த மூவி வந்து தமிழ் டப்பில் தான் இருக்குது. மிஸ் பண்ணாமல் இந்த மூவி வந்து கண்டிப்பாக பார்த்துருங்க. செகண்ட் பார்ட் வந்து 2022ல் ரிலீஸ் பண்ண போகிறதா ப்ராடக்ஷன்லேருந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த செகண்ட் பார்ட்டோட லீக்ஸ் வந்து இன்னுமே வெளியே ஒன்றுமே வராமல் இருக்குது. கன்ஃபார்ம் 2022ல் ரிலீஸ் பண்ண போகிறதா ப்ராடக்ஷனில் கன்ஃபார்ம் வேறு பண்ணியிருக்கிறாங்க. அதனால இந்த மூவிக்காக கன்ஃபார்ம் நம்ம வெயிட் பண்ணலாம். நம்ம 4th மூவியை பார்க்க போகிறது வந்து தார் லவ் அண்ட் தண்டர். இந்த மூவி வந்து 2022ல் பிப்ரவரி மாதம் வந்து ரிலீஸ் பண்ண போகிறதா ப்ராடக்ஷன்லேருந்து சொல்லியிருக்கிறாங்க. சீரீஸ் வந்து எல்லாருமே கன்ஃபார்ம் பார்த்துருப்பீங்கன்னு தெரியும். இன்னும் பார்க்காம இருந்தீங்கன்னா தமிழ் டப்பில் தான் இருக்குது. மிஸ் பண்ணாமல் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். இந்த மூவியோட ஸ்டோரிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் கொண்டு போயிருப்பாங்க. ஒரு ஆக்ஷன் சூப்பர் ஹீரோ மூவிஸ் மாதிரி தான் வேறு லெவலில் வச்சிருக்கிறாங்க மூவியில். இதே சீரீஸில் நியூ மூவியாக இந்த மூவி வந்து 2022ல் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த மூவியோட லீக்ஸுமே இன்னுமே வராமல் தான் இருக்குது. கன்ஃபார்ம். அதனால நம்ம 2022 வரை நம்ம வெயிட் பண்ணலாம் இந்த மூவிக்காக.
நம்ம தேர்ட் இடத்துல பார்க்க போகிறது வந்து மார்வல் சீரீஸ்ல இருந்து நியூவாக ரிலீஸ் பண்ண போகிறாங்க 2022ல். மார்வல் சீரீஸில் வந்து செகண்ட் பார்ட் வந்து 2022ல் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அது அட்வென்ச்சர் லெவலில் வேற லெவலில் வச்சிருக்கிறதா ப்ராடக்ஷன்லேருந்து சொல்லியிருக்கிறாங்க. மூவியோட ஸ்டோரிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சூப்பர் மேன்ஸ் வச்சு தான் வேற லெவலில் எடுத்து வச்சிருக்காங்க. கன்ஃபார்ம் நீங்கள் இன்னும் பார்க்காம இருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து பார்த்துட்டு வந்துருங்க. எல்லாமே தமிழ் டப்பில் தான் இருக்கு. மார்வல் ப்ராடக்ஷன்லேருந்து ரொம்ப நாள் கழிச்சு வர ஒரு மூவியாக இந்த மூவி 2022ல் இருக்க போகுது. இந்த மூவிக்காக 2022 வரை கன்ஃபார்ம் எல்லாருமே வெயிட் பண்ணலாம். நம்ம செகண்ட் பிளேஸில் வந்து பார்க்க போகிறது வந்து டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் ரைஸ் ஆஃப் த பீஸ்ட். மொத்தம் 6 பார்ட் வந்து இந்த மூவியில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. 7th பார்ட் வந்து 2022ல் ரிலீஸ் பண்ண போகிறதா ப்ராடக்ஷன்ல இருந்து சொல்லியிருக்கிறாங்க. வாங்க நம்ம இந்த மூவியோட ஸ்டோரிஸ்க்குள்ள போயிடலாம். எல்லாமே ரோபோட்டிக் வச்சு தான் மூவிஸ் எல்லாம் கொண்டு போயிருப்பாங்க. மொத்தம் 6 பார்ட்லையுமே ரோபோட்டிக் வச்சு தான் லெவலாக கொண்டு போயிருப்பாங்க மூவியில். ஒரு பார்ட்லேயும் ஒவ்வொரு ஸ்டோரி வச்சு மூவியை கொண்டு போயிருப்பாங்க. எல்லாமே ரோபோட்டிக் வச்சு தான் கொண்டு போயிருக்காங்க மூவியில். 7th பார்ட் வந்து டைரக்ஷன் போயிட்டு இருக்கிறதுன்னு ப்ராடக்ஷன்ல இருந்து சொல்லியிருக்கிறாங்க. டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் சீரிஸ் வந்து நீங்கள் இன்னும் பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துருங்க. எல்லாமே தமிழ் டப்பில் தான் இருக்கு. மிஸ் பண்ணாமல் இந்த மூவி வந்து பார்த்துருங்க. இந்த மூவிக்காக நம்ம 2022 வரை கன்ஃபார்ம் நம்ம வெயிட் பண்ணலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பிளேஸாக பார்க்க போகிறது பிளாக் பேந்தர் வெக்கண்டா ஃபாரிவர். இந்த மூவி வந்து 2022ல் ஜூலை மந்தில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறதா ப்ராடக்ஷன்லேருந்து சொல்லியிருக்கிறாங்க. மூவி வந்து ஒரு ஆக்ஷன் அட்வென்ச்சரான ஒரு மூவி. இந்த மூவியில் இன்னமே லீக்ஸ் எல்லாம் வெளியே வராமல் தான் இருக்குது. ஸ்டோரி கண்டென்ட் பேஸ்ட் எல்லாம் சூப்பராக கொண்டு போயிருக்கிறதா ப்ராடக்ஷன்லேருந்து சொல்லியிருக்கிறாங்க. கன்ஃபார்ம் இந்த மூவி வந்து 2022ல் ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க ப்ராடக்ட்ஸ்ல இருந்து. அதனால கன்ஃபார்ம் நம்ம பிளாக் பேந்தர் மூவிக்காக நம்ம 2022 வரை நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். அவ்வளோதான் கைஸ், இதுதான் நம்மளோட டாப் 10 அப்கமிங் மூவிஸ். இது எல்லாமே 2022ல் தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. வேற லெவலில் 2022ல் மூவிஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. கன்ஃபார்ம் நம்ம எல்லாரும் இந்த மூவிக்காக வெயிட் பண்ணலாம். இது மாதிரி வீடியோஸ் எல்லாம் வேணும்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் சீக்கிரமே வீடியோஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணுறதுக்கு பார்க்குறேன். இன்னமே நீங்கள் நம்மளோட சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இது மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டே இருக்கும். நோட்டிஃபிகேஷன் வரணும்னா சப்ஸ்கிரைப் பக்கத்தால் பெல் பட்டன் ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ஆல்னு போட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் ஒவ்வொரு டைமே. அதனால கன்ஃபார்ம் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கன்னு நான் நினைக்கிறேன். இது மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். அவ்வளோதான் கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். பை பாய்.